எவ்ரிவன், வெல்கம் டு ஷர்மிஸ் வியூ. குழு இருக்கிற ஊட்டியில் அப்படியே ஜாலியாக ஒரு போட் ரைட் நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டுருக்குறோம். வாங்க வீடியோவை பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜாலியாக தான் இருந்துச்சு. ரொம்ப க்ரௌடு அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சமாளிக்கிற மாதிரி தான். இனி போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. நாங்கள் போனது மே ஃபஸ்ட் வீக்கில். பாருங்கள், மக்கள் வெள்ளம் இப்படி தான். அந்த போட் ஹவுஸில் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் டிக்கெட்டெல்லாம் வாங்குற மாதிரி இருந்தது. முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ என்ட்ரி போட் ஹவுஸ்க்கு, போட்டுக்கு மட்டும்தான் பைசா. இப்போ என்ட்ரியே 15 ருபீஸுங்க. இந்த மாதிரி கூட்ட நெரிசல் தான் இருக்குது. நம்ம அங்கே தான் போகிறோம். அப்படிங்கும்போது மனசளவில் சில விஷயங்களுக்கு நாம் ப்ரிப்பேர்ட் ஆகிக்கணும், ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். கெட்ட வார்த்தையாக பலவிதம், ரகரகமாக விதவிதமாக கெட்ட வார்த்தைங்க. கூட்ட நெரிசலில் தெரியாமல் யாரோ ஒரு கை பட்டுருச்சு அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம பொறுத்து தான் போகணும். அதாவது வேணுக்குன்னு பண்ணுறவங்கள நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட முடியும். தெரியாமல் ஒருத்தவங்களை தள்ளி விட்டுட்டெல்லாம் இருக்கும்போது நீ ஏன் அங்கே அடித்தா, இங்கே அடித்தா, அங்கே தள்ளுன, இங்கே தள்ளுன்னு லேடிஸ் ஜென்ஸு பாரபட்சம் இல்லாமல் கெட்ட வார்த்தையில் மாதிரியாக திட்டி சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம பேசுகிறதெல்லாம் குழந்தைங்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்கிற நினைப்பே இல்லை. சரி, ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் வெற்றிகரமாக டிக்கெட் வாங்கிட்டு 8 சீட்டர்ஸ் இருக்கிற போட்டில் ஏறிட்டோம். இதில் டைட்டானிக் பஸ். அந்த போட்டை ட்ரைவ் பண்ணது மிஸ்டர் பிரபா. சும்மா எங்களுக்கு பயம் காட்டிட்டார். இப்படி ஆடுற மாதிரி அப்படியே ஒரு ரவுண்டெல்லாம் அடிச்சார் பாருங்க. குழந்தைங்க கூட தைரியமாக இருந்தாங்க. நாங்களும் அப்படியே கத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் செம ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. 8 சீட்டர்ஸ் இருக்கிற இந்த போட்டு ரெண்ட் 20 மினிட்ஸ்க்கு 800 ருபீஸு. டைம் கிடைச்சா நீங்களும் ஜாலியாக ஃபேமிலியாக ஊட்டி போய் என்ஜாய் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. டிக்கெட் டாடா, பபாய்.